அவள் பிள்ளையாருதான். தினம் நீராடு அழகிய ராசாத்தி, ஒளி வீசாதோ எந்தன் மரகதமோ குத்தி. வண்ண விழியழகி வாசக்குழலழகி மதுர மீனாட்சிதான், மாலக்கற்களிலே மஞ்சள் கொழிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். காத்திருக்கும் செல்ல பொண்ணு தெப்பம் போல மாடியோ தண்ணீர் தள்ளாடுது. சங்கமச்ச பாண்டியனின் தங்க பொண்ணு சொக்கனுக்கு காத்திருக்கும் செல்ல பொண்ணு தெப்பம் போல மாடியோ தண்ணீர் தள்ளாடுது. மாடியே பவள கொடியே பருத்தி செடியே மேனி சுகமா குளிக்கும் திருப்பாவை நானும் தான் கழுக்கும் நாள் அல்லவோ. எனக்கும் துணையாக மீனும் தான் இருக்கும் நதி அல்லவோ. வண்ண விழியழகி வாசக்குழலழகி மதுர மீனாட்சிதான், மாலக்கருக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். மெல்ல மெல்ல கூச்சலின்றி நீச்சலிட்டு துள்ள துள்ள எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. கல்லழக தங்கச்சிதான் மெல்ல மெல்ல கூச்சலின்றி நீச்சலிட்டு துள்ள துள்ள எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. மயிலே மாலை வெயிலே சோலை குயிலே மோகம் வருதா கருக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். நன்றி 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 நன்றி. கைதிட்டு உற்சாகப்படுத்தி அன்பு ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்கள் இருந்தாலும் குறிஞ்சி நிலத்திலே வெள்ளிமலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கரந்தினை விதைக்கப்பட்டுள்ளதா. திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பறவைகள் எல்லாம் காணம்பாடி விளையாட்டு என்பது அப்பா அப்பா வந்தா இருக்கேன் குளிச்சி அவன் தான் அப்பேன் அது அப்பல்ல உனக்கு பெரிய அதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு குடுப்பணம் இருக்கணும். அப்பான்னு சொல்றதுல எவ்வளவு பெரிய உயர்வான வார்த்தை அப்பான்னு சொல்லி நம்ம பெருமையா நினைக்கிறான். அவனுக்கு உயிரே போயிடும் அப்பான்னு. தாய் சிறந்த கோவில் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி படுத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணுங்கள் சும்மா காவலை பார்க்க வேண்டும் என்று காவலுக்கு உறுதுணையாக அடடட கண்ணு கட்டியவர் எவ்வளவு கூட்டம் இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு சந்தோஷமா இருக்கின்றது. அதனால் முருகனின் வழித்துணையோடு அருவம் உருவமாகி அனாதே பலவாய் உண்டாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிள்ளம்பத்தோர் மேனையாக கொண்டு கருணைக்கு ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் பணியில் அண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் உதித்தனன் உலகம் உய்ய உதித்த எம்பெருமானை காண வேண்டும் என்று மீண்டும் முருகனை வணங்கலாம் என்ற ஆசையோடு முருகன் பாட்டா பாடிக்கிட்டே இருக்கலாம்னு ஒரு விருப்பம். இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் பயம் அவ்வளவு இருக்கு. அவர் எடுத்து வேலை கொடுக்குறாரு சும்மா இருந்தேன் இல்ல நம்மளாம் சாமி மட்டும் தானே வந்திருக்கோம் அதனால சாமி கும்பிட்டுட்டே இருக்கலாமே. அது மார்கழி மாசம் எப்பொழுதுமே அது நடக்கக்கூடியது. சரி அந்த கந்தல்லை வேலனை எப்படியெல்லாம் என்னுடைய காதலை தெரிவிக்கலாம் என்று 5 வயசுலேருந்தே அவனை காதலிச்சுக்கிட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம் உங்களோட அனுபவம் அதிகம் தான். அந்த 5 வயது காதலை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம் என்று 5 வயதினிலே அறியாத பருவத்தினிலே பிஞ்சிலே கூடி பிரிய மனமில்லை முருகா என்று
அனுபவம் என்னமோ எனக்கு அதிகமா இருக்கு வேலையெல்லாம் நீங்க சீக்கிரமாவே பார்த்த மாதிரி இருக்கு செல்லிக்கட்டும் இல்லாத வந்து கந்த வேலவனை இப்படி எல்லாம் நினைத்து காதல் வயப்பட்டு நானும் அழைக்கலாம் என்று எதிர்பார்த்து வந்தமா வேலையை பத்தமா போனமான்னு நினைக்கணும் நேரங்காலம் அவ்வளவு குறைவா இருக்கு அதனால நம்மளுடைய நேரத்துக்கு ஏற்றவாறு நம்மளுடைய காதலை எவ்வளவு சீக்கிரமா சொல்லணுமோ அவ்வளவு சீக்கிரமா சொல்லி ரொம்ப நாள் பல ஆண்டுகள் கழித்து என்னுடைய அன்பு அண்ணனை சந்திக்க போறேன் அதனால அவரையும் சந்தித்து காவலை பார்க்கலாம் குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய் மனசுக்குள்ள ஆசை வைத்த மன்னன் வந்தானா குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய் மனசுக்குள்ள ஆசை வைத்த மன்னன் வந்தானா குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா குயிலே கவி குயிலே இளமை சதிதாடும் தோட்டம் பணி தூங்கும்
ஆசையை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த முருகனை எப்படியெல்லாம் பார்க்கலாம் என்று ஐந்துபடி வீடுகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் மூகி என்றால் முகந்தனும், ரூ என்றால் ருத்ரனும், கா என்றால் கமலாசனும், முப்பது தேவர்களையும் தன்னுடைய பெயருக்குள் அடக்கி வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமானை மூவியில் முகங்கள் போற்றி முகமிழில்